ஜாய் ஊழியங்கள் வழங்கும் தேவ சத்தம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி இந்த நாளிலும் தேவ ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடும்படியாக ஜெபிக்கலாம். தேங்க்யூ லார்ட். நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் தகப்பனே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே நீர் பேசுவீராக. பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் உங்களிலிருந்து பேசுவார் என்ற வார்த்தையின்படியே டாடி உம்முடைய வார்த்தை வெளிப்பட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜனங்களுக்கு ஏற்ற வார்த்தையை கர்த்தர் கொடுப்பீராக. நீர் அதை ஆசீர்வதித்து பிட்டு ஆண்டவரே ஜனங்களுக்கு அது ஆசீர்வாதமாய் கொடுக்க வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே நிற்கிறோம். தாகத்தோடு இருக்கிற ஜனங்களுக்கு, வேதனையோடு இருக்கிற ஜனங்களுக்கு, ஆண்டவரே கண்ணீரின் மத்தியிலே இருக்கிறவர்களுக்கு, தேவைகளோடு கூட இருக்கிறவர்களுக்கு இந்த நாளிலும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக, அதிசயமாய் நடத்துவீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் கூட உங்கள் மத்தியிலே இங்கு நிற்க செய்த தேவாதி தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட நான் பேசும்படியாக ஆவியானவர் எனக்குள் ஒரு வார்த்தையை போட்டார். இந்த நாட்களிலே ஜனங்கள் வனாந்திரத்தின் பாதையிலே கடந்து வருகிற ஒரு நாட்களாக இந்த நாட்கள் இருக்கிறது. கண்ணீரின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே, வியாதியின் மத்தியிலே, பலவீனங்களின் மத்தியிலே, போராட்டங்களின் மத்தியிலே கடந்து வருகிறதான தேவ ஜனங்களாகிய உங்களோடு கூட இன்றைக்கு ஆவியானவர் பேசும்படி விரும்புகிறார். ஏன் எனக்கு இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள்? ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா இல்லையா? அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் கடந்து போய்கொண்டு இருக்கிறீர்கள். தேவன் என்னோடு கூட இருப்பார் என்று சொன்னால் எனக்கு ஏன் இந்த பாடுகள்? எனக்கு ஏன் இந்த உபத்திரவம்? எனக்கு ஏன் இந்த கண்ணீரின் பாதைகள்? எதற்காக இந்த பாதையிலே நான் கடந்து வர வேண்டும்? தேவன் என்னோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நான் ஆசீர்வாதமாக அல்லவா இருக்க வேண்டும்? நான் கண்ணீர் இல்லாமல், கவலை இல்லாமல், சந்தோஷமாய் அல்லவா இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் வந்த பின்பு நாம் ஆண்டோடைய பிள்ளைகளாய் கர்த்தருக்குள் வழி நடத்தும் போது தேவன் நம்மை வனாந்திரத்தின் பாதையில் தான் நம்மை நடத்துகிறார். ஏன் வனாந்திரத்தின் பாதை நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது? ஏன் கண்ணீர் வருகிறது? ஏன் கவலைகள் வருகிறது? ஏன் போராட்டங்கள் வருகிறது? ஏன் இப்படிப்பட்ட பலவீனத்தின் மத்தியிலே நாம் கடந்து போக வேண்டிய சூழ்நிலைகளாய் இருக்கிறது? இந்த நாளிலும் நாம் பார்க்க போகிறோம். இதையெல்லாம் தான் வனாந்திரம் என்று சொல்லுகிறோம். வனாந்திரம் என்று சொன்னால் ஏதோ ஆள் நடமாட்டமே இல்லாத பாலைவனத்திலே, மணல் நிறைந்த பகுதியிலே, மிகவும் சூடான பகுதியிலே, மனித சஞ்சாரங்கள் இல்லாத அந்த பகுதியிலே இருப்பதுதான் வனாந்திரம் என்று சொல்லி நாம் நினைப்பது அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து வருகிற பாதைகள் தான் நமக்கு இன்றைக்கு வனாந்திரமாக இருக்கிறது. ஏன் அப்படிப்பட்ட வனாந்திரத்தின் பாதையிலே நாம் கடந்து வர வேண்டும் என்று சொன்னால், வனாந்திரம்தான் நம்மை உருவாக்குகிற ஒரு இடமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து வருவீர்கள் என்று சொன்னால் ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு நாளும் தேவன் உங்களை கைவிடவே இல்லை. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏன் தெரியுமா? அந்த பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். வனாந்திரத்தில் தான் தேவன் நம்மை உருவாக்குகிற தேவனாக இருக்கிறார். வனாந்திரத்தில் தான் நம்மை போஷிக்கிற தேவனாக இருக்கிறார். வனாந்திரத்தில் தான் நம்மை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். வனாந்திரத்தில் தான் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். வனாந்திரத்தில் தான் யுத்தத்தில் ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். வனாந்திரத்தில் தான் நமக்கு பஸ்காவை பலியிட கொடுத்த தேவனாக இருக்கிறார். வனாந்திரம் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதமான ஒரு பகுதியை தவிர அது ஒருபொழுதும் சாபத்திற்கு ஏதுவான பாதை அல்ல. ஆகவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நீங்கள் அந்த கண்ணீரின் பாதையிலே, வனாந்திரமான பாதையிலே நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னால் ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், என் வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், என் வாழ்க்கையில நிம்மதி இழந்து விட்டேன், சந்தோஷத்தை இழந்து விட்டேன், சமாதானத்தை இழந்து விட்டேன், எனக்கு இருந்த சொத்துக்கள் எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன், என் மனைவி இழந்து விட்டேன், கணவனை இழந்து விட்டேன், பிள்ளைகளை இழந்து விட்டேன், எல்லாம் நான் இழந்த பிறகு இனி எனக்கு என்ன இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஜீவனோடு கூட இருப்பதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கிறது. அதனால் வனாந்திரத்தில்
வனாந்திரத்திலே நடந்து கொண்டு இருக்கிற நம்முடைய பாதைகளிலே வனாந்திரத்திலே தேவன் என்னென்ன ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு சில பகுதிகளை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. வனாந்திரத்திலே தேவன் முதலாவது ஒன்றை நமக்கு வைத்திருக்கிறார். ஆதியாகமம் 16வது அதிகாரம் 7வது வசனம். ஆதியாகமம் 16:7. கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே நீரூற்றண்டையில் கண்டு. ஆகார் என்ற ஒரு பெண்ணை குறித்து தான் நாம் இங்கே பார்க்கிறோம். சாராயின் அடிமை பெண்ணாய் இருக்கிற ஆகார் ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுக்கப்படுகிறாள் சாராயினால். அவளால் ஒரு வாக்குத்தத்த பிள்ளை பெற வேண்டும் என்று சொல்லி சாராள் அப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை கொடுத்து அடிமை பெண்ணாகிய ஆகாரை அவருக்கு கொடுக்கிறாள். ஆகார் அங்கு கர்ப்பவதி ஆன பொழுது அவள் கொஞ்சம் மேட்டிமையினாலே தன்னுடைய நாச்சியாரை அற்பமா எண்ணினபடினாலே அவள் அங்கிருந்து துரத்தப்படுகிறாள். அவள் துரத்தப்பட்டு வரும்பொழுது அந்த வனாந்திரத்திலே வருகிறாள். வனாந்திரமான பாதை. இப்பொழுது அவளுக்கு ஏற்கனவே அவள் யார்? ஒரு அடிமை பெண். அவள் பெயர் என்ன? ஆகார். ஆகார் என்றாலே அடிமை என்றுதான் அர்த்தம். ஆகார் என்ற அந்த அடிமை பெண், எகிப்தின் அடிமையாகிய பெண், ஏற்கனவே அவள் ஒரு அடிமையான பெண். அவளுடைய வாழ்க்கையில என்ன பெரிய சந்தோஷம் இருக்க முடியும்? ஒரு வீட்டிற்கு அவள் அடிமையாக இருக்கிறாள், அங்கு வேலைக்காரியாக இருக்கிறாள். அதாவது அடிமையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கென்று சுயாதீனமான ஒரு விருப்பமோ ஒரு சுதந்திரமோ ஒரு ஆசையோ அவர்களுக்கு இருக்க முடியாது. அங்கு எஜமானனோ எஜமாட்டியோ என்ன சொல்லுகிறார்களோ என்ன செய்ய சொல்லுகிறார்களோ அதைத்தான் அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் கொடுக்கிற உணவைத்தான் அவர்கள் சாப்பிட வேண்டும். அவர்கள் கொடுக்கிற ஆடையைத்தான் அவர்கள் அணிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்லுகிற காரியங்களை மாத்திரம்தான் இவர்கள் செய்ய வேண்டும். எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் சொல்லலாம். இவர்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இவர்களுக்கான ஒரு சுதந்திரம் அங்கே கிடையாது. இவர்களுக்கென்று ஒரு ஆசை அங்கு கிடையாது. இவர்களுக்கென்று ஒரு விருப்பம் கிடையாது. அப்படித்தான் அந்த அடிமை பெண்ணாகிய ஆகார் பாருங்க எங்க போகிறாளாம்? வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே. அவள் போகிற பாதை இப்பொழுது என்ன பாதை? வனாந்திரம். ஏற்கனவே அடிமை, ஏற்கனவே கண்ணீரின் பாதையில் தான் அவள் கடந்து வந்து கொண்டிருக்கிறாள். ஏதோ இப்பொழுது ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாய் ஆகியது நிமித்தம் நமக்கு ஒரு வாழ்வு கிடைத்தது என்று சொல்லி அவள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு இருக்கலாம். ஆனால் அங்கு என்ன நடக்கிறது? கொஞ்சம் அவளுக்குள்ளே அந்த மனம் மேட்டிமை வந்தது நிமித்தம் மறுபடியும் அவளுடைய வாழ்க்கை வனாந்திரத்திற்கு நேராக கடந்து போகிறது. அந்த வனாந்திரத்திலே போகும்பொழுது ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வனாந்திரத்தில் போகும்பொழுதுதான் வனாந்திரத்தில் தான் ஒரு நீரூற்று இருக்கிறது. நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற பாதை வனாந்திரமாக இருக்கலாம். அங்கு பாருங்க, வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே நீரூற்றண்டையில் பாருங்க, வனாந்திரம் என்று ஒன்று இருந்தால் நீரூற்று என்று ஒன்று நிச்சயமாக இருக்கும். தேவ பிள்ளைகளே, நீங்கள் வனாந்திரத்திலே தனியாக நடக்கிறீர்கள் என்று சொல்லி நினைக்காதீர்கள். கண்ணீரின் பாதையிலே நீங்கள் தனியாக கடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கலங்காதிருங்கள். வேதனையான நாட்களாக இருக்கிறதா? கொடிதான வேதனையான நாட்களாக இருக்கிறதா? பலவீனமான நாட்களாக இருக்கிறதா? படுக்கையிலே கிடக்கிற நாட்களாக இருக்கிறதா? எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் நீங்க இருந்தாலும் அங்கு தேவன் உங்களுக்கென்று ஒரு நீரூற்றை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், நான் வனாந்திரமான பகுதியை நான் கடந்து போய் கொண்டு இருக்கிறேனே, என்னை ஆற்ற யாரும் இல்லையே, என்னை தேற்ற யாரும் இல்லையே, என்னை பலப்படுத்த யாரும் இல்லையே, என்னை விசாரிக்க யாரும் இல்லையே, என் பாரங்களை சுமந்து கொள்ள ஒருவரும் இல்லையே என்று சொல்லி கலங்குகிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு அங்கு ஒரு நீரூற்றை வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 21:14 பின்பகுதியிலே வாசித்து பாருங்கள். மறுபடியும் அவள் திரும்ப வீட்டிற்கு வருகிறாள். திரும்ப பிள்ளையை பெற்ற பின்பு, சாராளுக்கு வாக்குத்தத்த பிள்ளை பிறந்த பின்பு அங்கு இருவருக்கு வாக்குவாதம் நடக்கிறதை பார்த்து மறுபடியும் அவள் துரத்தப்படுகிறாள். மறுபடியும் அவளுடைய வாழ்க்கை வனாந்திரத்திற்கு போகிற வாழ்க்கையாக இருக்கிறது. 21வது அதிகாரம் 14 பின்பகுதியை பாருங்கள். அவள் புறப்பட்டு போய் பெயர்சபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள். அலைந்து திரிந்தாள். பாருங்க, மறுபடியும் மனாந்திரத்தை போய் அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை அப்படி இருக்கிறதா? அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையா இருக்கிறதா? கூடை விட்டு அலையும் குருவியை போல் நீங்கள் அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? தங்க இடமில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? தாபரிக்க இடமில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் அங்கு பாருங்க, ஒரு அழகான ஒரு அற்புதம் அதிசயம் நடக்கிறது. 29:19 தேவன்
தேவன் அவருடைய கண்களை திறந்தார். ஒருவேளை நீங்கள் வனாந்திரத்தின் பாதையிலே கடந்து போய் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தர் உங்கள் கண்களை திறக்கிறார். வனாந்திரத்திலே நடக்கும் பொழுதுதான் நம்முடைய கண்கள் திறக்கப்படும். தேவ பிள்ளையே, வனாந்திரத்திலே நடக்கும் பொழுதுதான் அநேக கர்த்தர் அவருடைய கற்பனைகளை நமக்கு கற்றுக் கொடுக்க முடியும். உபத்திரவத்தின் பாதையில் தான். அதனால் தான் தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன். அந்த வனாந்திரத்தின் பாதையிலே தான் தேவனுடைய சுபாவங்கள் நமக்குள்ளே உருவாக்கப்படுகிறது. அந்த வனாந்திரத்தின் பாதையிலே தான் கர்த்தர் தேவன் அவருடைய கண்களை திறக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு கண்களை திறக்கிறார். திறந்த பொழுது அவள் பார்க்கிறாள், அங்கு ஒரு நீரூற்று இருக்கிறதை அங்கு காண்கிறாள். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் வனாந்திரத்திலே இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த நீரூற்று எதை குறிக்கிறது? பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. பரிசுத்த இயேசு சொல்லுகிறார் யோவான் 16வது அதிகாரத்திலே, நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அவர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருப்பார். அவருக்கு பெயரே என்ன தெரியுமா? தேற்றரவாளன். அதனால் தான் இயேசு சொன்னார், ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் அனைவரும் என்னிடத்தில் ஓடி வாருங்கள், என்னை விசுவாசிகளுடைய இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு சொல்லியிருக்கிறார். தேவ பிள்ளையே, வனாந்திரத்திலே நீ நடந்து கொண்டிருக்கிறாயா? பரிசுத்த ஆவியானவர் என்ற ஊற்று உன் இருதயத்திலே திறக்கப்படுகிறது. அதை நீ காணும்படியாக இன்றைக்கு ஆவியானவர் உன் கண்களை திறக்கிறார். அந்த பாதையிலே நடந்து போகிற நீ தனியா இருக்கவில்லை. உன்னை தேற்றும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அவர் உன்னை ஆற்றுகிற தேவனாக இருக்கிறார். உன் காயங்களை கட்டுகிற தேவனாக இருக்கிறார். உன் காயங்கள் கொடிதா இருக்கிறதோ, உன் காயங்கள் ஆற்ற முடியாததா இருக்கிறதோ, பிறர் பேசின வார்த்தையினால் உன் இருதயங்கள் மிகவும் காயப்பட்டு போய் இருக்கிறதோ, பிறர் பேசின வார்த்தைகள் உன் இருதயத்தை குத்துண்டு கிடக்கிறதோ, யாரும் ஆற்ற முடியாத காயமாக இருக்கிறதோ, உன்னை ஆற்றும்படியாக, உன்னை தேற்றும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு கூட இருக்கிறார். மகளே, பரிசுத்த ஆவியானவராகிய நீரூற்று எங்கே நீ கண்டு கொள்ள முடியும் என்று சொன்னால், வனாந்திரத்திலே தான் கண்டு கொள்ள முடியும். அவரை எங்கே நீ ருசிக்க முடியும் என்று சொன்னால், வனாந்திரத்திலே தான் ருசிக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மலரின் மேல் நடக்கிற ஒரு வாழ்க்கை அல்ல, மெத்தையின் மேல் நடக்கிற ஒரு சுகமான வாழ்க்கை அல்ல. இன்றைக்கு சொல்லுகிறார்கள், நீங்கள் ஆண்டவரிடத்திலே வந்தால் சந்தோஷமாய் இருக்கலாம், சுகமாய் இருக்கலாம், வீடு மேல் வீடு கட்டலாம், கார் மேல் கார் வாங்கலாம். ஒரு ஊழியக்காரர்லாம் தீர்க்க தரிசனம் சொல்றாங்களா பாருங்க, நீங்க 4 வீடு வாங்க போறீங்க, நீங்க 8 வீடு வாங்க போறீங்க, இருப்பதற்கு ஒரு வீடு காணாதா? ஆபிரகாம் பாருங்க, செல்வ சீமானா இருந்தாலும், பூமி தாங்க கூடாதபடி ஐஸ்வர்யத்தை அவன் வைத்துக் கொண்டு இருந்தாலும், அவனுக்கென்று சொந்தமான ஒரு கூடாரம் அவன் வைத்துக் கொள்ளவில்லை. ஏன் தெரியுமா? அவனுடைய இருதயத்தில் அவன் விசுவாசித்தான், நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, நமக்கு ஒரு வாசஸ்தலம் பரலோகத்திலே இருக்கிறது என்று சொல்லி அதை அறிந்தவனாக கூடாரத்தை பெயர்த்து கொண்டு அடுத்தடுத்த இடத்திலே கூடாரம் போட்டு வாழ்கிறவனாக ஆபிரகாம் வாழ்ந்தானே தவிர, இங்கு மாடி மேலே மாடி கட்டி, வீடு மேலே வீடு கட்டி, நான் பாருங்க எவ்வளவு பெரிய செல்வந்தனா இருக்கிறேன், ஆண்டவர் என்னை எப்படி ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி இந்த உலக ஆசீர்வாதத்தை காட்டுகிறவனாக ஆபிரகாம் வாழவில்லை. விசுவாசத்தின் தகப்பனாக அவன் வாழ்ந்தான். அநேக ஜாதிகளுக்கு விசுவாச தகப்பனாக வாழ்ந்தான். அதனால் தான் இன்றைக்கும் ஆபிரகாமுடைய சந்ததி பூமியிலே பெருகி கொண்டே இருக்கிறது. அவன் வனாந்திரத்தின் பாதையிலே நடந்து வந்த பொழுது தேவன் அவனோடு வாக்குத்தத்தம் பண்ணினார், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், மணலத்தனையாக வானத்து நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணின தேவன் இன்றைக்கு வரைக்கும் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார். தேவ பிள்ளையே, அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தரோடு கூட நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே சமாதானமாக இருக்கும், எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும், எப்பொழுதுமே அது தேவைகள் இல்லாததாக இருக்கும் என்று சொல்லவே முடியாது. பலவீனம் வராது என்று சொல்லவே முடியாது. இவைகள் எல்லாம் வரும். இவைகள் எல்லாம் வந்தாலும் நம்மோடு கூட ஒரு ஊற்று இருக்கிறது, நம்முடைய இருதயத்திலே ஒரு நீரூற்று இருக்கிறது. அது பரிசுத்த
பரிசுத்த ஆவியானவருடைய நீரூற்று. அந்த நீரூற்று உங்களை சந்தோஷிப்பிக்கும். அந்த நீரூற்று உங்களை சமாதானத்திற்குள்ளே நடத்தும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும், நீங்கள் கண்ணீரின் பாதையிலே ஊடுருவ நடக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அதை களிப்பான நீரூற்றாய் மாற்றிக்கொள்ளும்படி பரிசுத்த ஆவியானவருடைய நதி நமக்குள்ளே அங்கு வாசமாய் இருக்கிறது. அதனால்தான் பாருங்க, ஈசாக்கு கூட ஆகார் அந்த நீரூற்றுக்கு முதலாவது தேவன் தன்னோடு கூட பேசும்போது கர்த்தர் என்னை காண்கிற தேவன் இருக்கிறார் என்று சொல்லி அந்த இடத்திற்கு லகாய் ரோகி என்று சொல்லி அவள் பெயர் வைக்கிறார். அப்படி என்று சொன்னால் நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி. அதனால்தான் ஈசாக்கு கூட பாருங்க அந்த இடத்தின் அருகிலே தான் குடியிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 25:11 வாசித்து பாருங்க. ஏனென்றால் இந்த ஈசாக்கு அறிந்திருந்தான் வனாந்திரத்தில் இருக்கிற நன்மைகளை, வனாந்திரத்தில் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அவன் அறிந்திருந்தபடினாலே ஆதியாகமம் 25:11 வாசித்து பாருங்கள். ஆபிரகாம் மரித்த பின் தேவன் அவள் குமாரனாகிய ஈசாக்கை ஆசீர்வதித்தார். லகாய் ரோகி என்னும் துறவிற்கு சமீபமாய் குடியிருந்தான். பாருங்க, இந்த ஈசாக்கு கூட எங்க போய் குடியிருக்கிறான் பாருங்க. அந்த என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி ஆகார் பெயர் வைத்தால் பாருங்க, அந்த இடத்திற்கு அருகே தான் போய் ஈசாக்கு குடியிருந்தான். அவன் அறிந்திருந்தான் இங்குதான் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், இங்குதான் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, இங்குதான் கர்த்தர் நம்மை நடத்துகிறார் என்று அவன் அறிந்திருந்தபடினாலே அவன் அங்கே போய் குடியிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அடுத்ததாக வனாந்திரத்திலே ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. அது என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? வனாந்திரத்திலே தான் தேவன் நமக்கு தரிசனமாகிற தேவனாக இருக்கிறார். ஒரு ஹalleluya சொல்லலாமா? வனாந்திரத்தின் பாதையிலே நடந்து போகும்பொழுதுதான் தேவன் தரிசனம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். யாக்கோபை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது, யாக்கோபு கூடாரவாசியாய் இருந்த பொழுது, தாயின் அரவணைப்பிலே இருந்த பொழுது, தாயோடு கூட இணைந்திருந்த பொழுது, அவன் தேற்றப்பட்டு கொண்டு இருந்த பொழுது அவனுக்கு தேவனுடைய தரிசனம் கிடைக்கவில்லை. அவன் எப்பொழுது அங்கிருந்து துரத்தப்படுகிறான், ஈசாக்கும் ரெபேக்காலும் அவனுடைய அண்ணனுக்காக அண்ணன் கொலை செய்து விடுவான் என்று பயந்து அவனை அனுப்பி விடுகிறார்கள். யோசித்து பாருங்கள், இந்த ஈசாக்கு பெரிய செல்வ சீமானாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஈசாக்கு மாத்திரமல்ல, ஈசாக்குடைய தகப்பனார் ஆபிரகாம் பெரிய செல்வ சீமான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஈசாக்கையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். நான் உன் ஆபிரகாமின் தேவன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஈசாக்குக்கும் கர்த்தர் வாக்கு கொடுத்து ஈசாக்கையும் கர்த்தர் பல்கி பெருக செய்தார். அவன் பஞ்ச காலத்தில் விதைத்தாலும் கூட 100 மடங்கு அறுவடை செய்யும்படி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். எங்கெல்லாம் ஊற்றை தோண்டுகிறானோ அந்த இடத்திலெல்லாம் ஊற்று புறப்படும்படியாக கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் இந்த யாக்கோபு தனியனாக புறப்பட்டு போகிறான். ஏன் இந்த தகப்பன் ஒரு பெரிய பரிவாரத்தோடு கூட அனுப்பி இருக்கலாம் அல்லவா? ஆபிரகாம் தன்னுடைய குமாரனாக ஈசாக்குக்கு பெண் பார்க்கும் பொழுது 10 ஒட்டகங்களை அங்கு அனுப்புகிறார். உச்சிதமான பதார்த்தங்களை அனுப்புகிறார். வெள்ளியும் பொன்னையும் கொடுத்து அனுப்புகிறார். யாரோடு? எலெயாசாரோடு. தன் வீட்டின் விசாரணைக்காரனாகிய எலெயாசாருக்கு கொடுத்து அவ்வளவு கொடுத்து அனுப்பும் பொழுது ஏன் இந்த யாக்கோபை தனியாக அனுப்ப வேண்டும்? பாருங்க, தேவனுடைய திட்டம் எப்படி செயல்படுகிறது என்று சொல்லி பாருங்க. நீங்களும் கூட எல்லா ஆசீர்வாதங்களோடு கூட வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் வந்த பின்பு நான் ஒன்றுமில்லாதவனாக இருக்கிறேன், நான் தனியாக இருக்கிறேன், எல்லாம் இழந்து போய் இருக்கிறேன் என்றதான சூழ்நிலையில் நீங்கள் கடந்து வந்து கொண்டு இருக்கலாம். இந்த யாக்கோபு பாருங்க, அவங்க தகப்பன் நினைச்சிருந்தா பெரிய பரிவாரங்களோடு கூட அனுப்பியிருக்கலாம். ஆனால் யாக்கோபு தனியாக தன்னுடைய கரத்திலே ஒரு கோலோடு கூட புறப்பட்டு போகிறான். அந்த கோல் எதை குறிக்கிறது? ஏசாயா 11வது அதிகாரம் 2வது வசனம் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், தேவன் தம்முடைய வாக்கின் கோலினாலே அடித்தார் என்று சொல்ல முடியும். அந்த கோல் எதை குறிக்கிறது? தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. தேவனுடைய வார்த்தை மாத்திரம் பிடித்து கொண்டு போகும்படியாக தாயும் தகப்பனும் அவனை தனியாக அனுப்பிவிட்டார்கள். கூடாரவாசியாய் இருந்தவன், செல்ல பிள்ளையாய் இருந்தவன், அவனுக்கு வெளி உலகத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, வீட்டிற்குள்ளே வளர்ந்த ஒரு செல்ல பிள்ளை. ஆனால் இன்றைக்கு
வனாந்திர வாழ்க்கையிலே அவன் கடந்து போகிறான். கோலும் தடியுமாக அவன் கடந்து போகிறான். கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் பிடித்து கொண்டு அவன் கடந்து போகிறான். பாருங்க, அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகிறார். பாருங்க, அவன் கடந்து போகும்பொழுது ஆதியாகமம் 28வது அதிகாரம் 10வது வசனம் வாசித்து பாருங்க. யாக்கோபு பெயர்சபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணான். பெயர்சபா என்றாலே வனாந்தரத்தை தான் குறிக்கும். ஆகாரை குறித்து நாம் பார்த்தோம், பெயர்சபா வனாந்தரத்தில் இருந்து என்று சொல்லி. அப்பொழுது பெயர்சபா என்றால் வனாந்திரம். வனாந்திரத்தில் இருந்து புறப்பட்டு போகிறான், கோலுமாய் போகிறான். அங்கு போகும் பொழுது அவன் என்ன செய்கிறான்? அங்கு இருக்கிறதான இரவு நேரம் ஆகிவிட்டது. என்ன செய்வது தெரியவில்லை. சுற்றிலும் பாலைவனம், எந்த நடமாட்டம், யாருடைய நடமாட்டமும் இல்லை. தனியாக இருக்கிறான். அவன் இரவு வந்தபொழுது ஒரு கல்லை வைத்து அந்த கல்லிற்கு மேல் அவன் தலையை வைத்து அவன் படுத்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே தேவன் தரிசனமாகுகிறார். தேவ பிள்ளைகளே, தனிமையாய் நீங்கள் இருக்கிறீர்களோ? எல்லாராலும் கைவிடப்பட்டு போயிருக்கிறீர்களோ? யார் உங்களை மிகவும் அதிகமாய் நேசித்தார்களோ, நீங்கள் யாரை அதிகமாய் நம்பியிருந்தீர்களோ, அவர்கள் எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் நம்பின குடும்பம் என்னை கைவிட்டு விட்டது. நான் நம்பின பிள்ளைகள் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் இவ்வளவு நம்பிக்கை நான் வைத்திருந்தேன். உயிரே போனாலும் என்னை கைவிட மாட்டார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் கைவிட்டு விட்டார்கள். நான் இப்பொழுது தனியாக இருக்கிறேன், தேற்றுவார் இல்லாமல் இருக்கிறேன் என்று தனியாய் நீங்கள் தவித்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுடைய தரிசனம் உங்களுக்கு உண்டாகும். தேவ தரிசனத்தை நீங்கள் எண்ணிக்கை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால் வனாந்திரத்திலே தான் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த யாக்கோபை குறித்து வேதம் சொல்லுகிறது பாருங்க. உபாகமம் 32வது அதிகாரம் 10வது வசனம், பாழான நிலத்திலும் ஊளை இடுதலும் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியில் அவர் அவனை கண்டுபிடித்தார். பாத்தீங்களா, இந்த யாக்கோபு எங்க போய்கிட்டு தான் பாத்தீங்களா? எவ்வளவு செல்ல பிள்ளையாய் வளர்ந்தவன், தாயின் மடியிலே வளர்க்கப்பட்டவன், தாயோடு இணைந்திருந்தவன், குடாரவாசியாய் இருந்தவன். வேதம் சொல்லுது பாருங்க, உபாகமம் 32:10, பாழான நிலத்திலும் ஊளை இடுதலும் இல்ல வெறுமையான அவாந்திர வெளியிலே அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்ணின் மணி போல காத்தருளினாராம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? நம்முடைய தேவன் எவ்வளவு ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார் பாருங்க. அந்த அவாந்திர வெளியில தான் அவனை கண்டுபிடிக்கிறாராம். பாலான நிலத்துல தான் அவனை கண்டுபிடிக்கிறாராம். நீங்க ஒரு வேளை நினைக்கலாம், என்னை யாரு பார்க்க முடியாத சூழ்நிலையில இருக்கிற, என்னை பார்க்க யாருமே கிடையாது, என்னை யாராவது பார்ப்பார்களா நினைச்சா, ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கேதான் தேவன் உங்களை கண்டுபிடித்தாராம். பாலான நிலத்திலே தான் தேவன் கண்டுபிடித்தாராம். என் வாழ்க்கை பாழாய் போனது. ஒருவேளை உங்கள் பாவத்தின் நிமித்தம், நீங்கள் செய்த பாவ கிரியைகள் நிமித்தம் இப்பொழுது நீங்கள் மிகவும் வேதனைப்படுகிறவர்களாக, அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையை போல நொந்து, மனம் நொந்து, இனி யாரும் என்னை ஏற்றுக்கொள்வார்களா, யாரும் என்னை நேசிப்பார்களா என்ற பான சூழ்நிலையிலே இப்பொழுது நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். இந்த வேளையிலும் நான் வனாந்திரத்திலே நடந்து வருகிறேன். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா? ஆண்டவர் என்னை உணர்த்துவாரா? ஆண்டவர் என்னை நடத்துவாரா? ஆண்டவர் என்னை தேற்றுவாரா என்று கேட்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கும் ஆண்டவர் உங்கள் தேவனாகவே இருக்கிறார். இந்த பாழான நிலத்திலும் ஊளையிடுகிறதான நரிகள் ஊளையிடுகிறதான அந்த வனாந்திரத்திலே யாக்கோபை தேவன் கண்டுபிடித்தார் என்று சொன்னால், இன்றைக்கு தேவன் உங்களை கண்டுபிடிக்கிறார். அது மாத்திரமல்ல, உபாகமம் 32:11 சொல்லுகிறது, கழுகு சுமப்பதை போல அவனை சுமந்தாராம். கழுகு எப்படி தன்னுடைய குட்டிகளை அங்கு கூட்டிலிருந்து கலைத்து விட்டு அது கீழே விழும்பொழுது போய் தாங்கி கொண்டு, தன்னுடைய சிறகுகள் மேல் தாங்கி கொண்டு எப்படி சுமந்து கொண்டு போகுமோ, அப்படி யாக்கோபை அந்த வனாந்திரத்திலே நான் சுமந்து வந்த தேவனாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. இப்பொழுதும் நீங்கள் அப்படிப்பட்ட சூழலே, அதல பாதாளத்துக்கு நான் போய்கொண்டு இருக்கிறேனே, என் வாழ்க்கை முடிந்து போனதே, கடன் பாரத்தினால, கடன் பிரச்சனையினால அநேகர் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிற வேளையிலே, இதோ நான் பாதாளத்திற்கு போய்கொண்டிருக்கிறேன், நான் தற்கொலைக்கு நேராக போய்கொண்டிருக்கிறேன், என் ஜீவனை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் சொல்லுகிறார், தேவ பிள்ளையே, இந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உம்மை சுமந்து காக்கிற கழுகை போல உன்னை சுமக்கும்படி தன்னுடைய செட்டைகளை விரித்தவராக உன்னை தாங்கும்படி இன்றைக்கு தேவன் உன் அருகிலே வருகிறார். தேவ பிள்ளையே, நீ நடந்து கொண்டிருக்கிற இந்த வனாந்திரத்தின் பாதையிலே உன்னை தேற்ற ஒன்றுமில்லை. ஆண்டவருடைய வார்த்தையை மாத்திரம் நீங்கள் பிடித்துக் கொண்டு
நடப்பீர்கள் என்று சொன்னால், இந்த உபத்திரவத்தின் காலத்திலே எங்கு பார்த்தாலும் தேசத்திலே உபத்திரவம் தலையால் விரித்தாடுகிற இந்த நாட்களிலே தேவ பிள்ளையே, நீ கர்த்தருக்கு உண்மையாய் இருப்பாய் என்று சொன்னால், அவருடைய வாக்குத்தத்தத்தை மாத்திரம் பிடித்து கொண்டு நடக்கிற மனிதனாக, நடக்கிற மனுஷியாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், உபாகமம் 32:12 கர்த்தர் சொன்னதை போல, கழுகு சுமப்பதை போல நான் உங்களை சுமப்பேன் என்று இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். வனாந்திரத்திலே நீ தனியாக இருக்கவில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பாருங்க, அவனை கண்டுபிடித்தது மாத்திரமல்ல, யாக்கோபை நடத்தினாராம். அங்க பாருங்க, தரிசனமாகி சொல்லுகிறார், நீ கடந்து வருகிற பாதையில் எல்லாம் நான் உன்னோடு கூட இருந்து, நான் உன்னை தப்புவித்து, நான் உன்னை ஆதரித்து, திரும்ப அந்த ஸ்தலத்திற்கு உன்னை நான் திரும்பி வர பண்ணுவேன் என்று சொல்லி அந்த இடத்துல தேவன் யாக்கோபுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். தரிசனம் மாத்திரமல்ல, தரிசனமாகிற தேவன் அங்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். வனாந்திரத்திலே தான் தேவனுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வனாந்திரத்திலே தான் கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய வாக்குத்தத்தங்களை எங்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், வனாந்திரத்திலே தான் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை நினைக்கலாம், இந்த நீங்க இருக்கிற சூழ்நிலையை பார்த்து அநேகர் சொல்லலாம், இவளா இவனா, இது நடக்குமா, இனிமேல் அவ்வளவுதான், இவர்கள் வாழ்க்கை முடிந்து போனது, இவர்களுடைய ஊழியம் முடிந்து போனது, தேவன் இவர்களை கைவிட்டு விட்டார், அதனால் தான் இவர்கள் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டம், அதனால் தான் இவர்கள் வாழ்க்கையில் இவ்வளவு பாடுகள், அதனால் தான் இவர்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு உபத்திரவங்கள் என்று பலர் உங்களை எள்ளி நகையாடலாம். ஆனாலும் அந்த வனாந்திரத்தின் பாதையிலே தான் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கர்த்தர் காண்கிற தேவனாக இருக்கிறார், உங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அந்த வனாந்திரத்தின் பாதையிலே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட வருகிறேன் என்று சொல்லி உங்களை உணர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கழுகு சுமப்பதை போல சுமக்கிற தேவன். 32:12 சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவரே அவனோடு கூட இருந்தார், அந்நிய தேவன் ஒன்றும் அவனோடு இருந்தது இல்லை. கர்த்தர் ஒருவரே உங்களோடு கூட இருக்கிறார், வேறு ஒருவரும் உங்களோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் நம்மோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் கைவிட்டால் நமக்கு என்ன, யார் பேசினால் நமக்கு என்ன, யார் தண்ணினால் நமக்கு என்ன, என்னதான் நடந்தால் என்ன, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவன் ஒருவரே அவனோடு கூட இருந்தார், அந்நிய தேவன் ஒன்றும் அவனோடு கூட இருந்ததில்லை. தேவ பிள்ளையே, வனாந்திரத்திலே நடந்து கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, தேவனுடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நீ நடப்பா என்று சொன்னால், எந்த சூழ்நிலையிலும் உலகமே உனக்கு எதிராக நின்றாலும், உலகமே உன்னை எள்ளி நகையாடினாலும், உலகமே உன்னை தள்ளினாலும், உன்னை நேசித்தவர்களை உன்னை விட்டு விட்டு சென்றாலும், ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அந்நிய தெய்வம் ஒன்றும் உன்னோடு இருப்பது இல்லை, உங்களை ஒருவனும் தொடுவது இல்லை, உங்கள் மேல் கை போடுவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளையே, ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். இப்பொழுது ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இவ்வளவு நாட்கள் நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேள்வி கேட்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு சொல்லுங்க, வனாந்திரத்தில் இருக்கிறீங்களா? ஒன்றை நினைத்துக் கொள்வோம், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீரா இல்லையா என்று சொல்லி இத்தனை நாட்கள் நான் கேள்வி கேட்டேனே, நீர் கூட இருப்பீர் என்று சொன்னால், ஏன் இந்த உபத்திரவம், ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த கண்ணீர், ஏன் இந்த நிந்தை, ஏன் இந்த அவமானம்? நீர் என்னோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த பாதையிலே நீங்க என்னோடு கூட இருக்கிறீங்க. என்னை வழி நடத்துகிற தேவனாய், என்னை போஷிக்கிற தேவனாய், என்னை உடுத்துவிக்கிற தேவனாய், என்னை நடத்துகிற தேவனாய், தேவ தரிசனத்தை காட்டுகிற தேவனாய், வாக்குத்தத்தத்தை கொடுக்கிற தேவனாய், என்னை உருவாக்குகிற தேவனாய் எங்களோடு கூட இருக்கிறீங்க டாடி என்று சொல்லலாமா? தேங்க்யூ லார்ட். நீர் அப்படியே கூட இருக்கிறபடியால் நன்றி. இந்த வனாந்திரத்தின் பாதை எங்களுக்கு இது வனாந்திரம் அல்லப்பா, எங்கே நீர் இருக்கிறீரோ அதுதான் எங்களுக்கு பரலோகம். வனாந்திர பாதையிலே நீர் எங்களோடு கூட இருப்பீர் என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கு பரலோகம். ஆண்டவரே, அப்படிப்பட்ட பாதையிலே நீர் எங்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாய் கூடவே இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வனாந்திரம் இவர்களுக்கு இந்த நாளிலிருந்து வயல்வெளியாய் மாறட்டும் ஆண்டவரே. வனாந்திரம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் வயல்வெளி உருவாகும் ஆண்டவரே. அவாந்திர வெளி எங்கே இருக்கிறதோ அங்கேதான் நீரூற்றுகள் உருவாகும். என் பிள்ளைகளை கர்த்தாவே வயல்வெளியாய் மாற்றுவீராக. கர்த்தரின் வாசலில் உள்ள தோட்டமாய்
கர்த்தர் மாற்றுவீராக. கர்த்தர் நித்தமும் நடத்துவீராக. மகா வறட்சியான காலங்களில் நீர் இவர்கள் ஆத்துமாக்களை திருப்தியாக்குவீராக. ஆண்டவரே, புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீரிலே நடத்துவீராக. அதிசயங்களை காண பண்ணுவீராக. அற்புதங்களை காண பண்ணுவீராக. இவர்களுக்கு தேவ தரிசனம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தை உண்டாவதாக. தேவனுடைய நடத்துதல் உண்டாவதாக. தேவனுடைய பாதுகாப்பு உண்டாவதாக. இவர்கள் ஆண்டவரே சத்துருக்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்பி யுத்தம் செய்வீராக. இவர்களுக்கோ வெளிச்சமாய் இருப்பீராக. நன்மை உண்டாயிருப்பதாக. பரலோக ராஜ்யத்திற்கு கர்த்தாவே நாங்கள் சேர்க்கும்படி பாளையத்திற்கு புறம்பே நீர் பாடுபட்டீரே ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரும் பரம கானானை ஆண்டவரே தரிசிக்கும் வரை இந்த உலக வனாந்திரத்திலே நடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து பராமரித்து ஆசீர்வதித்து அநேக ஆயிரங்கள் லட்சங்களை விடுவிக்கிற ஜனங்களாய் கர்த்தர் நீர் மாற்றும்படியாய் நம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜெப குறிப்புகள் எங்களோடு கூட சொல்றீங்க, அநேகர் கால் பண்றீங்க, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறது. தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.